Hey hello friends, welcome to Saf's Kitchen Easy Recipes. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல மூணு இன்கிரிடியன்ட் வச்சு ரொம்ப ஹெல்தியான குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஈவினிங் ஸ்நாக் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இப்போ கிச்சனுக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் 4 டம்ளர் ராகி மாவு எடுத்து சல்லடையில் வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சலிச்சதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா கை வச்சு கிளறி விட்டுருங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம சாதாரணமாக புட்டு செய்வோம் இல்லையா வீட்டில், அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம இது மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம ஒரு புட்டு மாவு பதத்துக்கு கொண்டு வர போகிறோம். இப்போது நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நம்ம பிசைஞ்சாச்சு. இப்போ நல்ல ஈரப்பதம் நம்ம தொட்டு பார்த்தா அந்த ஈரத்தை நம்ம ஃபீல் பண்ணுற அளவுக்கு அந்த மாவோட கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். இது ஊறுற டைமில் நான் 100 கிராம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெல்லத்தை நான் இந்த கிரேட்டர் மூலமாக துருவி எடுத்து வச்சுக்க போகிறேன். நீங்கள் இதில் துருவுறதுனால கட்டி கட்டியாக இருக்காது, நல்ல சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நான் மாவை எந்த கப்பில் அளந்தேனோ அதே கப் அளவுக்கு நான் வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். அதை இப்போ தோல் நீக்கிட்டு நம்ம அதை மிக்ஸி ஜாரில் போட்டு 1க்கு 2 நுணுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவு நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இதை நான் இப்போ இட்லி பாத்திரத்தில் அவிச்சு எடுக்க போகிறேன். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அவியட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் என்னோடய புட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே நம்ம துருவி வச்சுருக்கிற அந்த வெல்லத்தை இதில் ஆட் பண்ணலாம். இனிப்பு உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. நான் கொஞ்சத்தை நிப்பாட்டி வச்சுட்டு நான் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிப்பேன். அந்த சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். அப்போ தான் அந்த ஹீட்டில் அந்த வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி நமக்கு நல்லா ஒட்டி வரும். நல்லா கையை வச்சு எந்த அளவுக்கு அழுத்தி பிசைஞ்சு நம்மளால் விட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் இருந்த இடமே தெரியல, அந்த அளவுக்கு மெல்ட் ஆயிடுச்சு ஹீட்டில். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம பிள்ளைகளுக்கு தேவையில்லாத ஜங்க் ஃபுட், அன்ஹெல்தி ஃபுட் கொடுக்கறதுக்கு பதிலாக இது மாதிரி ஒரு சத்தான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் கொடுக்கும்போது நமக்குமே ஒரு திருப்தி இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட் நம்ம பிள்ளைகளுக்கு கொடுத்தோம் அப்படின்ற மனநிறைவும் இருக்கும். பிள்ளைகளும் அதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து பாருங்கள். அவ்வளோதாங்க, இது முடிஞ்சிச்சு. ஒன்று நமக்கு தேவையான ஷேப்புக்கு நம்ம உருட்டி இதை ஒவ்வொன்றா எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இதை 3 to 4 days வரைக்கும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான கம்பம் ஸ்பெஷல் தொக்கு உருண்டை ரெடி. மறக்காமல் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.